ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே இன்றைக்கி ஃபிஷிங் வந்து இன்றைக்கி நேற்று மழை வந்தது நம்ம ஊரில், அதனால் ஃபிஷிங் வந்தோம். ரொம்ப நாளாக வரவே இல்லை. இன்றைக்கி வந்து செம்ம ரிசல்ட். இன்றைக்கி சைஸாக மட்டும் பாருங்கள் எப்படி இருந்தால் 1.25 கிலோ ஒரு மீன், நல்ல முட்டை, மொரட்டு சைஸு, கொரில்லா ஃப்ராக், அதுவும் பிராவோ சைஸை பாருங்கள், சரியான சமம் பண்ணிக்கிறேன். இதுவாக காலையிலேருந்து இப்போ இது 3வது மீன், 2 மீன் இன்னும் பையில் இருக்குது, மொரட்டு சைஸு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி மீன் பிடிச்சி. இப்போ ஒரு ஜனவரி மாதம் இன்னும் பிடிச்சது. இப்போ வேறு என்ன மாதம் இதில் உடிச்சிட்டுக்கிறோம். தரமான ரிசல்ட். ஊக்கு செட்டு பாருங்கள் எப்படி மேலே பொத்துட்டு